அப்பா அப்பா என்னம்மா சொல்லுமா என்னம்மா? நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கம்ப்யூட்டர்ல அப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல, நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன். நீ எதுக்குமா கிச்சு முடிச்சு நடக்கிற? எத்தனை நேரம் கூப்பிட்டாலும் உங்களுக்கு கேட்கவே முடியும். அதான் இப்படி செஞ்சேன். வேலை பார்த்துட்டு இருக்கேன்ல. என்னம்மா சொல்லுமா என்னம்மா வேணும் உனக்கு? உங்க நாக்க காட்டுங்களேப்பா. நாக்கு எதுக்குமா காட்டணும்? எனக்கு நாக்கு நல்ல பல்லு எல்லாம் விலைக்கு சுத்தமா இருக்கு. எதுக்கு காட்ட சொல்ற? காட்டுங்களே. காட்டவா? சரிங்க பாரு, நான் வாயை பழக்கிறேன், பாத்துக்க. உள்ள குதிச்சிடாத, நல்லா பாருன்னா. என்னது நாக்கு அழுகாம இருக்கா? எல்லாருக்கும் நாக்கு அழுகாம தான் இருக்கும். இது என்ன புதிய கண்டுபிடிப்பா இருக்கு? அதிசயமா? சொன்னாங்க சர்ச்ல. என்ன சொன்னாங்க? அந்தோனியார் நாக்கு அழுகவே இல்லையா? அந்தோனியார் நாக்கு அழுகாம இருக்கு. ஓகே, ஏன் நாக்கு அழுகாம இருக்கு? இப்ப நீ என்ன சொல்ல வர? அந்தோனியார் நாக்கு அழுகாம இருந்ததுனால தான் அவர் புனிதர் ஆனாராம். அதான் கேட்டேன். ஓகே, இப்ப ஏன் நாக்கு அழுகாம இருக்கு? அதனால அதான் நீங்களும் புனிதரா இருப்பீங்களோ இல்லையான்னு பார்க்கத்தான் கேட்டேன். ஓஹோ, அப்ப நானும் புனிதரா? ஜாலி நான் புனிதர். ஓகே, சரிதானா? சரி, எப்படிப்பா அந்தோனியார் நாக்கு அழுகாம இருந்துச்சு? அந்தோனியார் நாக்கு அழுகாம இருக்கு அப்படின்னா யாரு காரணம்? ஆண்டவர் தான் காரணம். ஏசப்பாவா? ஏசப்பா தான் காரணம். அவர் தான் அழுகாம வச்சிருக்காரு. அழுகாம இருந்துச்சு? என்ன அப்படி கேளு. அவருடைய வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள், அதிசயங்கள் ஆண்டவர் நடத்தினாரு. அவர் அவளுக்குள்ள பரிசுத்தமா வாழ்ந்தாரு. ஆமா, அதன் காரணமா தான் அவர் நாக்கு அழியாம இருக்குது. இயேசுவோட வார்த்தையை எங்களை மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கு சொன்னாரோ? குட்டி பிள்ளைங்களுக்கு சொன்னாரு, பெரியவங்களுக்கு சொன்னாரு, வாலிப பசங்களுக்கு சொன்னாரு. அதனாலதான் அவருடைய நாக்கு இன்னும் அழியல. 800 வருஷம் ஆச்சு. 800 வருஷமாவா? 800 வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னும் அழியாம இருக்குது. அவ நாக்க நாம போய் பார்க்கலாமா பாப்பா? பார்க்கலாம். இதுதான் அந்த நாக்கு அழியாம இருக்கிற கோயில். எந்த ஊர்ல பாருக்கு இது? பதுவா நகர்ல இது இருக்குது. ஓ, அதான் நம்ம அந்தோனியார பதுவை அந்தோனியார்னு சொல்றாங்க. அங்கதான் இருக்குது. இந்த சர்ச்ல தான் இருக்குது. எங்க அந்த நாக்க காட்டுங்க. இதுதான் அவரு அழியாத நாக்கு. இப்ப போனாலும் நம்ம பார்க்கலாம். ஓ, நம்மளும் போவோம்பா. ஜாலி. பார்க்க போவோம். என்ன, ஒரு நாள் போவோம். சரியா? ஓகே, சரி. அந்தோனியாரை பத்தி வேற என்னெல்லாம் சொன்னாங்க? அந்தோனியார் ஒரு சபையில இருந்து இன்னொரு சபைக்கு மாறினாங்கன்னு ஃபாதர் சொன்னாங்க. ஆமா, எதுக்காக மாறி இருப்பாங்கன்னு நீ நினைக்கிற? ஏன் மாறினாங்க அந்தோனியார்? அவருக்கு நூடுல்ஸ், ஐஸ்கிரீம்லாம் அந்த சபையில கொடுக்காம வந்திருப்பாங்களோ உங்கள மாதிரி. ஓ, அந்த சபையில சாப்பாடு சரியில்லைன்னு இன்னொரு சபைக்கு மாறிட்டாருன்னு நினைக்கிறியா? ஆமாப்பா. அப்படிலாம் இல்லம்மா. அப்புறம் எதுக்கு? அந்தோனியாரு முதல்ல அகுஸ்தினார் சபையில இருந்தாரு. சரி. அதுக்கப்புறம் அசிசியார் சபைக்கு மாறினாரு. ஓ, அசிசியார் சபைக்கு. ஓகே. ஆமா, இதுதான் அசிசியார். தெரியுது. அசிசியாரை பத்தி சொல்லிருக்காங்க. தெரியுமா? பாத்தியா? அங்க பாரு, பக்கத்துல பறவைகள், செடி கொடிகள், இயற்கைகள், சின்ன சின்ன ஆட்டுக்குட்டிகள், விலங்குகள், இதோட இயற்கையா வாழ்றாருல, இவருதான் அசிசியார். இந்த அசிசியாருடைய சபைக்கு தான் அவர் மாறினாரு. எதுக்காக மாறினாரு? ஏன் மாறினாரு அப்படின்னா, நீ சொல்ற மாதிரி சாப்பாடுக்காகவோ அல்ல இன்னும் கொஞ்சம் தங்குற வசதி, அந்த பெட்ரூமுக்காகவோ அவர் மாறல. கேட்டா நீ ரொம்ப ஆச்சரியப்படுவ. சொல்றேன். அதாவது இந்த பாத்தியா, இதுதான் அசிசியார் சபையில உள்ள ஒரு குருவானவர். இந்த மாதிரி ஒரு 5 பேரு இயேசுவை பத்தி அறிவிக்கிறதுக்காக ஒரு ஊருக்கு போனாங்க. அந்த 5 பேரையும் அவங்க அடிச்சே கொன்னுட்டாங்க. ஆமா, இயேசுவுக்காக நற்செய்தி அறிவிக்கும் போது இந்த 5 பேரும் மறை சாட்சியா இறந்து போயிட்டாங்க. போயிட்டு ஏசப்பா கிட்ட போயிட்டாங்கல்ல 5 பேருமே. இப்படி நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும், நம்மளும் இந்த மாதிரி இயேசுவுக்காக சாகணும் அப்படிங்கறதுக்காகத்தான் அந்த சபைக்கு, அசிசியாருடைய சபைக்கு மாறினாரு. தெரிஞ்சுக்க. உயிர் பெருசு கிடையாது, ஏசப்பா தான் பெருசு.
அப்படின்னு போனாரு. சாப்பாடுக்காக போகல. ஐயோ ஐயோ. எனக்கும் இனிமேல ஐஸ்கிரீம் நூடுல்ஸ் எல்லாம் பெருசு கிடையாது. நீங்க ஏசப்பா தான் பெருசு. ஏசப்பா தான் பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருமே வாழணும். ஓகேவா? ஓகே. சரிப்பா, சர்ச்சுக்கு நேரம் ஆயிடுச்சு. அந்தோனியா நவநாள் ஸ்டார்ட் ஆயிப்போம். வாங்க நம்ம போவோம். அங்க திருவிழா களை கெட்டும். நல்ல பஞ்சு மிட்டாயி, நிறைய காரு அதெல்லாம் விற்பாங்க. எனக்கு வாங்கிட்டாங்கப்பா. வாங்க போவோம். வாங்க வாங்க. அப்படி கொஞ்ச நேரம் நம்ம கோயிலுக்கு போவோம். கோயில திருவிழா நடந்துட்டு இருக்குல்ல, அங்க பாரு கோயில்ல லைட் எல்லாம் போட்டிருக்காங்க, டெக்கரேட் பண்ணிருக்காங்க. வா பாக்கலாம் பாக்கலாம். வாங்க கோயிலுக்கு போகலாம். வா வா. இங்க பாரு கோயில்ல எப்படி நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. என்ன கடைகள்லாம் பஞ்சு மிட்டாய், பலூன் நிறைய இருக்கு. பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டாங்கப்பா. சரி வாங்கி தரேன். கோயிலுக்கு போனா முதல் வேலை என்னம்மா? முதல் வேலை என்னது? முதல்ல பஞ்சு மிட்டாய் சாப்பிடணும். பஞ்சு மிட்டாய் சாப்பிடறதா? முதல்ல ஏசப்பாவை பார்க்கணும். கோயிலுக்கு உள்ள போகணும். ஜாலியா இருக்குப்பா. எனக்கு விளையாட்டு ஜாமெல்லாம் வாங்கிட்டாங்கப்பா. பிறகு ஏசப்பா பார்க்கலாம்ப்பா. அது நெக்ஸ்ட். ஃபர்ஸ்ட் நற்கருணையில ஆண்டவர் இருக்காருல்ல, அத போய் முதல்ல உள்ள போய் பார்க்கணும். இயேசு இருக்காங்களா? எப்படிப்பா? ஆமா, நற்கருணையில இயேசு இருக்காங்க. இது உனக்கு தெரியாதா? தெரியாதேப்பா, சொல்லுங்களேன். எனக்கு வெறும் அப்பா மட்டும் தான் தெரியுது. ஏசப்பா தெரியலையே. உனக்கு மட்டும் தான் தெரியல, கழுதைக்கு கூட தெரியும். இது அந்தோனியாரே சொல்லிருக்காரு. கழுதைக்கு தெரியுமா? ஆமா. எப்படிப்பா சொல்லி காமிச்சாரு அந்தோனியாரு? சொல்லவா? சொல்லுங்க, ஆசையா இருக்கு. சரி சொல்றேன். ஒரு முறை அந்தோனியாரு கோயில்ல இருந்து அந்த நற்கருணை பாத்திரத்துக்கு பத்தியா கதிர் பாத்திரம் சொல்லுவாங்கல்ல, அதை எடுத்துட்டு அப்படியே ஆசீர்வதிச்சு தூக்குனாரு. உடனே எல்லா மக்களும் அதை தெண்டனிட்டு அப்படியே வணங்குறாங்க. ஆனா ஒரு பணக்காரன் அவன் பணத்தை மட்டும் தான் கடவுள் நினைக்கிறவன் வணங்காம அப்படி நின்னுட்டே இருந்தான். ஏன்னா அவன் சொல்றான், இதுல எல்லாம் ஆண்டவர் இல்ல, கடவுள் இல்ல, இதை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அவனுக்கு பணம் தானே பெருசு. அப்ப அந்தோனியார் என்ன சொன்னார் தெரியுமா? நீ வணங்காட்டி என்ன, உன் கழுத கூட நற்கரையில ஆண்டவர் இருக்கிறாருன்னு வணங்கும் அப்படின்னு சொன்னாரு. ஆமா, அவன் சொல்றான், எப்படி என் கழுத வணங்குன்னு பாப்போம், இன்னொரு 10 நாள் டைம் கழிச்சு நான் என் கழுதைய கூட்டு வரேன், அது வணங்க வைங்க பாப்போம் அப்படின்னு ஒரு சவால் விட்டான். ஆமா, அவன் எப்படி கூட்டு வந்தான்? அவன் அந்த 10 நாளும் அந்த கழுதைக்கு சாப்பாடே போடல. ஐயோ, பசியில கிடைச்சது பட்டினியா போட்டுட்டான். பட்டினியா போட்டு அதுக்கு அப்புறம் அந்த கழுதைய கூட்டிட்டு வந்தான். எதுக்கு தெரியுமா அப்படி பண்ணனா? அந்தோனியார் நற்கருணை தூக்கி காட்டும் பொழுது இவன் என்ன பண்ணுவான்? அந்த கழுதைக்குள்ள இறைய காட்டுவான். அந்த புல்ல காட்டுவான். அப்ப அது பசியில தான் இருக்கும்போது அந்த கழுதை எதை பார்த்து போகும்? அப்படின்னு அவன் நினைச்சான். அது நடக்கல. அந்தோனியார் நற்கருணை தூக்கி காட்டுறாரு. இவன் இந்த பக்கம் இருந்துட்டு புல்ல காட்டுறான். இதுக்கு வயிறு பசி, கப்ப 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 கப்பன்னு எரியுது வயிறு. புல்ல பாக்குது, நற்கருணையை பாக்குது, இயேசுவை பாக்குது, புல்ல பாக்குது. இயேசு அவரை படைச்சவரு, அந்த கழுதைய படைச்சவரு, ஆண்டவர் இயேசு அப்பா அப்படின்னு கழுதைக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே எனக்கு புல்லு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், உன் சாப்பாடே வேண்டாம், எனக்கு இயேசுதான் முக்கியம்ட்டு அந்த கழுதைக்கு தெரிஞ்சதுனால அது முழங்கால் போட்டுட்டு, படத்துல பாரு உனக்கு தெரியும், முழங்கால் போட்டுட்டு இத பார்த்த உடனே எல்லா மக்களும் முழங்கால் போட்டாங்க. அந்த பணக்காரனும் பொத்துன்னு விழுந்துட்டான் நற்கருணை முன்னாடி. இயேசுதான் ஆண்டவர், நற்கருணையில இயேசு இருக்காரு அப்படின்னு விழுந்துட்டான். இயேசுதான் முக்கியம் அப்படின்னு கழுதைக்கு தெரிஞ்சது. அப்படி அந்தோனியார் வழியா ஆண்டவர் அந்த பணக்காரனை மனம் மாத்திட்டாரு. புரியுதா உனக்கு நற்கருணையில ஆண்டவர் இருக்காருன்ட்டு? வெரி குட், வெரி குட். அப்பா
இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன குழம்பு? வயிறு பசிக்கு, வாங்க நம்ம போய் சாப்பிடுவோம். வீட்டுக்கு போலாம். இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு. சீலா மீனா ஊளி மீனா? சீலா மீனோ ஊளி மீனோ ஏதோ ஒரு மீன். சரி வாங்க வாங்க மீன் போய் சாப்பிடுவோம். சாப்பிடலாமா? சாப்பிடலாம். மீனை யாரு படைச்சா? மீனை ஏசப்பா படைச்சாங்க. நமக்காக ஏசப்பா படைச்சாங்க. சாப்பிடும்போது நன்றி சொல்லி சாப்பிடணும். சரியா? சரிப்பா. ஓகே. சரி, அந்தோனியார் மீனுக்கு நற்செய்தி அறிவிச்சார், உனக்கு தெரியுமா? மீனுக்கா? ஆமா, மீனுக்கு கூட நற்செய்தி அறிவிச்சாரு. நம்மள மீனை சாப்பிடதானே செய்வோம். ஆமா, சாப்பிடுவோம். இதுல அந்த மீனுலாம் அந்தோனியார் சொன்னதை கேட்டுச்சுதான். அதுக்கு காணலாம்டா. அது உண்டு, எல்லாம் உண்டு. நான் சொல்றேன் கவனி. அது ஊருக்கு அந்தோனியார் போகும்போது அங்க உள்ளவங்க என்ன சொன்னாங்க? நீங்க ஒண்ணு இங்கெல்லாம் இயேசுவை பத்தி சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க, வேற ஊருக்கு போங்க அப்படின்னு இங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? அப்படி சொன்ன உடனே அந்தோனியாரு, நீங்க கேட்காட்டா பரவாயில்ல, நான் அந்த கடல்ல மீன்களுக்கு நான் நற்செய்தி அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவங்க எல்லாம் அவரை நக்கல் பண்ணாங்க. என்னது, மீனுக்கு போய் நற்செய்தி அறிவிக்க போறானா? இந்த கடல்ல போய் கத்து கத்து யாரு கேட்க வரான்னு நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு ரொம்ப நக்கல் பண்ணாங்க. உடனே அந்தோனியார் என்ன பண்ணாரு? அங்க போய் கடல்ல போய் அப்படியே கூப்பிட்டாரு எல்லா மீனையும். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. பாக்கியம் பெற்ற மீன்களே, கடலுடைய படைப்பே, பாருங்க நம்ம ஆண்டவரை பத்தி நான் அறிவிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். எல்லா மீனும் வந்துச்சு. சின்ன மீன், பெரிய மீன். உனக்கு என்ன மீன்லாம் தெரியும் சொல்லு பாப்போம். என்ன மீன்லாம் தெரியும்? பாறை மீன் தெரியும், ஊளி மீன் தெரியும். எல்லா மீனும் தெரியுமா? டால்பின் தெரியுமா? எல்லா மீனும் குதிச்சு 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 குதிச்சு, சின்ன மீன் பெரிய மீன் எல்லா மீனும் அப்படி ஜாலியா ஓடி வந்தாங்க. ஓடி வந்தாங்களா? ஓடி வந்து பொறுமையா இருந்து அந்தோனியார் பேசுறத கேட்டாங்க. அந்தோனியாரு இயேசுவை பத்தி சொன்னாரு. இந்த நம்ம யோனா கதையில கூட ஒரு மீன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஒபே பண்ணிச்சா, கீழ்ப்படிஞ்சுதா? ஆமா, அதே மாதிரி இந்த மீனும் ஒபே பண்ணுது. ஆமா, யோனா கதையை சொல்லிருப்பாருல. அதே மாதிரி ஆண்டவர் படைச்ச அந்த மீன்கள்லாம் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைய கேக்குறதுக்கு வந்தாங்க. நானும் இயேசுவோட வார்த்தையை கேக்குறதுக்கு ஆர்வமா இருப்பேன். வெரி குட். இத பார்த்த உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் மனம் மாறிட்டாங்க. இது பாரு எவ்வளவு அதிசயம் நடக்குது. அந்த மீன்கள்லாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்க வந்துட்டு, அப்ப நம்ம மனுஷங்க நம்ம கேட்காம இருக்கிறோமே அப்படின்னு அந்தோனியார ஊருக்குள்ள கூப்பிட்டு போய் இயேசுவை பத்தி கேட்டாங்க. மகிழ்ச்சியா இருந்தாங்க, மாறிட்டாங்க. ஜாலியா? ஆமா, இயேசுடைய வார்த்தை வந்தாலே ஜாலிதான் ஜாலிதான் ஜாலிதான். சரி, இப்ப எனக்கு ஒரு டவுட். என்ன டவுட்மா? நம்ம மாதா கையில தானே ஏசப்பா இருப்பாங்க, நம்ம இப்ப அந்தோனியார் கையில ஏசப்பா இருக்காங்க, எப்படிப்பா? சரி, அந்தோனியார் கையில வேற என்ன இருக்குது பாக்குற? என்ன இருக்குது? கொஞ்சம் பைபிள் இருக்கு. பைபிள் இருக்குதா? ஆமா. அந்தோனியார் வந்து ஆண்டவருடைய வார்த்தைய வாசிப்பாரு, பிரசங்கம் கொடுப்பாரு, நற்செய்தி அறிவிப்பாரு, இறை வார்த்தையை மட்டும்தான் வாசிப்பாரு. சரியா? அவருடைய நாக்கு இருக்குல்ல, நாக்கு அது அழியாம இருக்குது. ஏன்னா அந்த வார்த்தையில, நாக்குல எப்பவும் ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் வரும். எப்போதும் இறை வார்த்தை தான் பேசுவாரு, பைபிள் வாசிப்பாரு. அதனால ஆண்டவரே குழந்தையா வந்து அவர் மடியில தவழ்ந்தாரு, ஜாலியா விளையாடினாரு இல்லையா? ஆமா, அதே மாதிரிதான் பிள்ளைகளே, நீங்க என்ன செய்யணும்னா, அந்தோனியார் நாக்கு அழியாம இருக்கு. ஏன் நாக்கு அழியாம இருக்குன்னா, அவரு இயேசுடைய வார்த்தையை தான் பேசினாரு. நம்மளும் ஆண்டவருடைய வார்த்தையா பேசணும். நம்ம வாயில இருந்து நல்ல வார்த்தை மட்டும்தான் வரணும். கெட்ட வார்த்தைகள், ஆண்டவருக்கு பிடிக்காத வார்த்தைகள் எதுவும் வரக்கூடாது. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை மட்டுமே பேசுறதுக்கு இந்த நாக்க பயன்படுத்துங்க. நம்ம எல்லாரும் இனிமேல ஏசப்பா வார்த்தையை பத்தி தான் பேசணும். அவருடைய வசனத்தை மட்டும்தான் நம்ம மத்தவங்களுக்கு சொல்லணும். ஓகேவா? ஓகே, பாய்.